ஹாய் வணக்கம். நமக்கு டாப் குவாலிட்டி டாப் மேட்ச்ல இருக்கிற கிரேடன் பப்பீஸ் சேல்ஸ்க்கு வந்திருக்குங்க. இது எல்லாமே ஃபீமேல் பப்பீஸ்ங்க. மேல் பப்பீஸ் எல்லாம் புக் ஆயிடுச்சுங்க. இவங்க ஃபாதர் அண்ட் மதரோட இருக்கிறாங்க. பப்பிக்கு ப்ராப்பரா டிவார்மிங்லாம் பண்ணி வச்சிருக்காங்க. ஹெவி சேல்ஸ் பப்பீங்க. நல்ல குட் மார்க்கிங்ல இருக்கிற பப்பி. ஃபாதர் அண்ட் மதரும் ஒன்னா தான் இருக்கிறாங்க. நீங்க தமிழ்நாட்டில் எந்த டிஸ்ட்ரிக்டா இருந்தாலும் சொல்லுங்க, நம்ம ப்ராப்பரா சேஃப் அண்ட் செக்யூரா டிரான்ஸ்போர்ட் பண்ணி கொடுத்துடலாம். வேணுங்கிறவங்க கண்டிப்பா கால் பண்ணுங்க. தேங்க்யூ.